ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாளுக்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே 11 சாப்டர் 11 படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா? கிளியரா இருக்கு மாதாஜி, கிளியரா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இப்போ கிளாஸ் ப்ரேயரோட ஸ்டார்ட் பண்ணலாம். இது இஸ்கான் மங்களூர் கோயிலில் இருக்கிற ராதா கோவிந்தா கோயிலில் இருக்கிற டேட்டி. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேசாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாश्चात्य தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தராய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. जय श्री कृष्णा जय चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम ज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशालाकाय சக்ஷுர் உன்மீலித்தம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் விஸ்வரூப தரிசனம், உலகளாவிய பலம், உலகளாவிய வடிவம், அத்தியாயம் 11. ஓகே, நேற்றுக்கு என்ன படித்தோம்? சாப்டர் 10ல பூரணத்தின் வைபவம். பௌதிக உலகமானாலும் சரி, ஆன்மீக உலகமானாலும் சரி, சக்தி, அழகு, கம்பீரம் ஆகியவற்றை வெளிக்காட்டும் அற்புதங்கள் அனைத்தும் கிருஷ்ணனின் தெய்வீக சக்தியாகும் இல்லையா? அனைவும் தெய்வீக சக்திகள் மற்றும் ஐஸ்வர்யங்களின் ஒரு சிறு தோற்றமே. அனைத்து காரணங்களின் உன்னதமான காரணமாகவும் எல்லாவற்றையும் தாங்கி அவற்றின் சாராம்சமாக விளங்குவதால் கிருஷ்ணரே அனைத்து உயிர் வாழ்விடம் வழிபட வேண்டிய உன்னத பரம்பொருள் ஆவார் அப்படின்னு நேற்றுக்கு பார்த்தோம். இன்னைக்கு சாப்டர் 11ல ஒரு முன்னோட்டம் கொடுக்குறேன். விஸ்வரூப தரிசனம். அர்ஜுனனுக்கு தெய்வீக பார்வையை வழங்கிய பகவான் கிருஷ்ணர் பிரபஞ்சம் முழுவதும் விரிந்துள்ள தனது எல்லையற்ற ரூபத்தை காட்டினார். இவ்வாறாக அவர் தனது தெய்வீக தன்மையை தெல்ல தெளிவாக நிலைநிறுத்தார். மேலும் அனைத்து அழகுடன் மனிதனை போன்று தோற்றமளிக்கும் தனது சுய ரூபமே மூல ரூபம் என்பதையும் விளக்கினார். தூய பக்தி தொண்டினால் மட்டுமே ஒருவரால் இந்த ரூபத்தை காண முடியும். அழகுடன், அனைத்து அழகுடனும் மனிதனை போல தோற்றம் இல்லையா, அதுதான் அவருடைய சுய ரூபம், மூல ரூபம். ஓகே, விஸ்வரூபம் மூல ரூபம் கிடையாது. சுய ரூபம் மூல ரூபம்ங்கிறது எதுனாக்க அனைத்து அழகுடன் மனிதனை போல தோற்றம் அளிக்கும் அவருக்கு தான் சுய ரூபம். ஓகே, விஸ்வரூபத்தை காண்றதுக்கு அர்ஜுனனுக்கு என்ன கொடுத்தாரு? அவருக்கு ஸ்பெஷலா ஏதோ கொடுத்தாருக்கியா? அதாவது ஒரு திவ்ய கண்கள், டிவைன் விஷன் கொடுத்தாரு. இந்த வடிவத்தை யார் பார்க்க முடியும்? ஒரு தூய பக்தரால் தான் பார்க்க முடியும். கிருஷ்ணரின் ஷியாம் சுந்தர் வடிவம் அசல் மற்றும் உச்ச நிலையை உடையது. அதாவது மூல ரூபம் அவருடைய ஒரிஜினல் சொன்னோம் இல்லையா, அது எதுனாக்க ஷியாம் சுந்தர வடிவம். இறைவனின் விஸ்வரூப வடிவத்தில் எதிர்த்தலைப்பு தலைவர்களின் மரணத்தை அவர்கள் எல்லா அர்ஜுனன் பார்த்தான். மற்றவன் எதிர்த்தலைப்புல இருக்கிறவா எல்லாரையுமே கிருஷ்ணர் அதுல மடிஞ்சு விட்டார் அப்படிங்கிறத அதை காமிக்கிறாரு. நல்லா கவனிச்சிருவாங்க. இதுல முன்னாடியே அவர் எல்லாத்தையும் பிளான் பண்ணி கிருஷ்ண பகவான் பண்ணிட்டார். அதனால நீ ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா அவனை பண்ண கருவியாக மட்டும் இரு. நீ போர் புரியுறது அப்படிங்கிற அந்த கருவியா மட்டும் இரு. நான் எல்லாரையும் யாரெல்லாம் இருக்கணும், யாரெல்லாம் போகணுங்கிறது எனக்கு தெரியும், நான் பண்ணிட்டேன். இந்த விஸ்வரூப தரிசனத்துல அர்ஜுனன் பார்த்துட்டோம். ஓகே, கிருஷ்ணரின் கருணையால் அர்ஜுனன் விஸ்வரூப வடிவத்தில் பார்த்த விஷயங்கள் யாவே அவனுக்கு அதை என்ன பார்க்கலாம் ஸ்பெஷலா? அவர் விரும்பிய அனைத்தும் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மற்றும் அசைகின்ற அசையாது எல்லாத்தையும் அதை பார்த்தான். அர்ஜுனன் அது என்ன காணப்படுது? அநேக வாய்கள், கண்கள், அற்புதமான தரிசனங்களை பார்க்கணும்.
அப்புறம் வந்து சபிய சாட்சியன் அப்படின்னு வந்து போர்க்களத்திலே மிகவும் திறமையாக அம்பு எய்தக்கூடியவர். அதை பார்த்த பிறகு அர்ஜுனன் எதிரிவினை திகைத்து ஆச்சரியப்பட்டு அவரது உடலில் மயில் பூச்செடிய ஆரம்பிச்சுட்டு அப்படின்னு இந்த சாப்டர்ல பார்க்க போறோம். அர்ஜுனனின் மனநிலை. அவன் என்ன பண்றான்? அர்ஜுனன் அதை வந்து மயக்கம் நீங்கி விட்டது, பரமனை ஏற்றி விட்டுதான் பூரண திருப்தி அடைஞ்சுட்டான் இல்லையா? இதெல்லாம் அடைஞ்சிருச்சு அவனுக்கு. ஸோ இந்த சாப்டர்ல பிரபஞ்ச வடிவத்தை காட்ட அர்ஜுனனின் வேண்டுகோள். சஞ்சயன் அர்ஜுனனின் பார்வையை விவரிக்கிறார். அர்ஜுனன் பார்த்த அனுபவம், அப்புறம் வந்து பகவான் கிருஷ்ணர் தனது பிரபஞ்ச வடிவத்தை விவரிக்கிறார். கிருஷ்ணர் பதில் என் கருவியாக மாறு. 32வது ஸ்லோகத்திலிருந்து அது ஆரம்பிக்கிறது. என் கருவியாக, பி அன் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்றாரு. அர்ஜுனனின் பிரார்த்தனைகள் 35லேருந்து 46 வரைக்கும் அர்ஜுனன் பிரார்த்தனை பண்றோம். 11.1 கமலாஜி படிக்கிறீங்களா? எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. अथ एकादशोऽध्यायः विश्वरूपदर्शनयोगः। अर्जुन उवाच मत् अनुग्रहाय परमं गुह्यम् अध्यात्मसंहितं यत्त्वयोक्तं वचस्तेन मोहाय विगतो मम. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளேன். தங்களது இத்தகைய அறிவுரைகளை கேட்டதால் நான் இப்போது மயக்கம் தெளிந்து இருக்கிறேன். எனக்கு என்னோட மயக்கம் எல்லாம் தெளிந்துவிட்டு, குழப்பமாவே இருந்திருந்தாலையா அதுல இருந்து குழப்பம், என்னோட மயக்கம் எல்லாம் தெரிந்து விட்டது. ஏன் அவனுக்கு மயக்கம் தெரிஞ்சது? காரணம் என்ன? ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை பகவான் அவனுக்காக அன்புடன் வழங்கினார் இல்லையா? தாமரை கல்களை உடையவர் என்று வர்ணிக்கிறார். எல்லா விதமான தோற்றம் மற்றும் மறைவிற்கு மூலமாக உள்ள போதிலும் கிருஷ்ணர் அவற்றிலிருந்து தனியாக விளங்குகிறார் என்பதை அர்ஜுனன் அறிவார். ஒரு நிமிஷம். Yes, 11.3 படிக்கிறேன். Yes, Mataji. Evam etat yata tattvam atmanam parameshwara drushtum ichhami te rupam aishwaram purushottama. தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உங்களிடம் விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். உங்களுடைய பெருமைகள் எல்லாம் எனக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்னு அவன் மயக்கம் தெளிஞ்சு விட்டுங்கிறான் இல்லையா? தேர்ட் ஸ்லோகத்துல என்ன சொல்றது? உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்துள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். அவர் வந்து பகவானுடைய ஐஸ்வர்ய ரூபத்தை காண ஆவலோட இருக்கேன்னு அவன் அர்ஜுனன் சொல்றான். கிருஷ்ணனுடைய உரைகளால் அவன் உற்சாகம் அடைந்துள்ளான். இருப்பினும் கிருஷ்ணர் ஒரு சாதாரண நபர் என்று எதிர்காலத்தில் சிலர் நினைக்கலாம். அர்ஜுனன் இறைவனை புருஷோத்தமா என்று அழைப்பது மிக முக்கியமானதாகும். அர்ஜுனனது விருப்பத்தை அவர் அறிவார். தனது தனிப்பட்ட உருவாக்கிய கிருஷ்ணரின் வடிவில் காண்பதில் அவன் பூரண திருப்தியுடன் இருப்பதால் தனது விஸ்வரூபத்தை காண்பதை அவனுக்கு என்று தனிப்பட்ட விருப்பம் எதுவும் இல்லை என்பதை பகவானால் புரிந்து கொள்ள முடிந்தது. தன்னை கடவுள் என்று கூறுபவர்கள் அந்த கூற்றை மக்கள் மத்தியில் நிரூபிப்பதற்காக விஸ்வரூபத்தை காட்டுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். யாராவது வந்து நம்மளை பார்த்து நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்னான்னா, உங்களால விஸ்வரூபம் காமிக்க முடியுமா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டுக்க, அவளால் விஸ்வரூப தரிசனம் அவளால காட்ட வைக்க முடியாது, நம்ம தரிசனம் பண்ண முடியாது. ஒன்லி கிருஷ்ணா கெண்டு, கிருஷ்ண பகவானுக்கு மட்டும்தான் அந்த விஸ்வரூப தரிசனம் பண்ண முடியும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்குவோம். கிருஷ்ணனுடைய உணர்வுகளால் அவன் உற்சாகம் அடைந்துள்ளான். இருப்பினும் கிருஷ்ணர் ஒரு சாதாரண மனிதர் என்று எதிர்காலத்தில் சென்று நினைக்கலாம். அர்ஜுனன் பகவானை புருஷோத்தமா என்று அழைப்பதனால் ஓகே, அதை படிச்சு சொல்லிட்டேன். ஓகே,
விஸ்வரூபத்திற்கு அதனால எதுக்காக வேண்டுகோள் விடுக்கிறான்? நம்பிக்கை அளிப்பதற்காக. மற்றவெல்லாம் பார்க்கறவாள்லாம் அவருக்கு மாத்திரம், அர்ஜுனனுக்கு மாத்திரம் இல்லை, இதனால மற்றவெல்லாம் பின்னாடி வரப்போற ஜெனரேஷன்லாம் எல்லாம் அதை பார்த்துட்டு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்ளாத நபர்கள், சில பேர் கிருஷ்ணரை ஏற்றுக்காம இருக்கா இல்லையா, அவளெல்லாம் ஏற்றுக்கொள்ளாத நபர்களுக்கும், சாதாரண மனிதர்களாக கருதுபவரும், அவர் ஒரு ஆர்டினரி பர்சன் அப்படின்னு நினைச்சிருக்கா இல்லையா, அவளுக்கு இல்லாமல் அப்படி காமிச்சு பூரண திருப்தி. இதனால அந்த மாதிரி பார்த்தாச்சுன்னா பூரண திருப்தி நிச்சயமாக. அதனால விஸ்வரூபத்திற்கான வேண்டுகோள் இருக்கிறார். உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால், ஏன் பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியருளும். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ரிதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பல தரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. இப்ப நீ பாரு, எல்லாத்தையும் பாரு என்னோட வைபவத்தை அப்படிங்கிறது. ஜடப்புலன்களை கொண்டு கிருஷ்ணரை காண்பதோ கேட்பதோ புரிந்து கொள்வதோ உணர்ந்து கொள்வதோ முடியாது, இயலாது. அதே சமயத்தில் நாவிலிருந்து தொடங்கும் இறைவனது திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்டிருந்தால் பகவானே தன்னை வெளிப்படுத்துவார். அப்போது அவரை காண முடியும் என்று கூறப்படுகிறது. கிருஷ்ணர் அவரது விஸ்வரூபத்தில் பார்க்க விரும்பினார். கிருஷ்ணரை அவரது விஸ்வரூபத்தில் பார்க்க விரும்பினான் அர்ஜுனன். அந்த விஸ்வரூபம் திவ்யமான ரூபம் என்ற போதிலும் பிரபஞ்சத்தின் தோற்றத்திற்காக உண்டானதாகும். இயற்கை தோன்றி மறைவது போல கிருஷ்ணனுடைய இந்த விஸ்வரூபம் தோன்றி மறையக்கூடியதாகும். நல்லா கவனிச்சுக்கோங்க, அந்த விஸ்வரூப தரிசனம் பர்மனன்ட் இல்லை. அவன் கேட்டாங்கிறதுக்காக அந்த ரூபத்தை காமிக்கிறார். எப்படி அது, அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன? இயற்கை தோன்றி மறைவது போல, பிரபஞ்சத்தின் தோற்றத்திற்காக அவர் அதை உண்டாக்கினார். இயற்கை தோன்றி மறைவது போல இந்த விஸ்வரூபமும் தோன்றி மறையக்கூடியது. ஓகே, வரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை பார். அவர்கள் காமிச்சிட்டு அதை பாரு, என்னோட அவர் வாயை தந்து காமிக்கிறார். எல்லாத்தையுமே ஃபுல்லுமே மொத்தமா பாடியிலேயே அங்கங்க அங்கங்க எல்லாம் விதவிதமா தெரிஞ்சு, முக்கியமா வாயில தான் எல்லாமே தெரியுது. அர்ஜுனன் கிருஷ்ணனுடைய நெருங்கிய நண்பனும் அறிஞர்களில் மிகவும் முன்னேற்றம் அடைந்தவனும் ஆவான். இருப்பினும் கிருஷ்ணரை பற்றி அனைத்தையும் அவன் அறிந்து இருக்கவில்லை, சாத்தியமல்ல. மனிதர்கள் கண்டதும் இல்லை கேட்டதும் இல்லை என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தகைய அற்புத உருவங்களை கிருஷ்ணர் வெளிப்படுத்துகிறார். அர்ஜுனா, நீ பார்க்க விரும்புவை அனைத்தையும் எனது இந்த உடலில் உடனடியாக பார். இப்போது நீ விரும்புபவை மட்டுமன்றி எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் காண விரும்புவாயோ அவை அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டுகிறது. காட்டும். அசைக்கின்றவை அசையாதவை அனைத்தும் ஒரே இடத்தில் இங்கு முழுமையாக உள்ளன. எல்லாமே இங்க தெரியறது பாரு அப்படிங்கிறார். எங்க உட்காந்து காமிச்சிருக்கார்? இதுல உட்காந்துட்டு அவருடைய ரதத்துல உட்காந்துட்டு அர்ஜுனனுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. இதை சஞ்சயனை காது கொடுத்து கேட்டுட்டு இருக்கான். ஓகே, அவருக்கு அதுக்கு பார்க்கறதுக்கு தெய்வீக கண்கள் வேணும். அந்த தெய்வீக கண்களுக்கு பேர் என்னன்னு யாருக்கா தெரியுமா? எஸ் மாதாஜி, பிரபுஜி, எஸ் யாராவது சொல்லுங்க. ஜீவகுமாரி மாதாஜி, கமான், ரைட். திவ்ய சக்ஷுஷு, அந்த தெய்வீக கண்களுக்கு பேரு திவ்ய கண்களுக்கு பேரு திவ்ய சக்ஷுஷு. அந்த மாதிரி ஒரு பார்வையை அந்த கண்கள் கொடுத்ததுனால அவரால் எல்லாத்தையுமே பார்க்க முடியுது. ஓகே, அதை நோட் பண்ணிக்கோ. அது எல்லா இடத்துலயும் கேள்வி இருக்கும். திவ்ய சக்ஷுஷுங்கிறது தெய்வீக கண்கள். ஆனால் உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாது. எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன். எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். யாரு மியூட்ல வச்சுக்கோங்கம்மா எல்லாரும். பிரபஞ்சமானது படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. அதே போல விஸ்வரூபமானதும் கண்களுக்கு புலப்படும் நிலையிலும் புலப்படாத நிலையிலும் உள்ளது. அது கண்களுக்கு பார்க்க முடியும், அது இறக்கி தோன்றி மறைவது போல மறைஞ்சும் போயிடும். அது ஓகே, அது டெம்பரரி தான், பர்மனண்டா இருக்காது. அதே மாதிரி விஸ்வரூப தரிசனம்.
நமக்கெல்லாம் இப்ப பார்க்கணும்னா கூட நினைச்சா கூட பார்க்க முடியாது. சஞ்சயன் கூறினான், மன்னா சஞ்சயன் கூறினார், மன்னா இவ்வாறு கூறிய பின் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழு முதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். அர்ஜுனனுக்கு காட்டிட்டார். ஓகே, அர்ஜுனனுக்கு காமிச்சிருக்கார். அந்த விஸ்வரூபத்தினை அந்த விஸ்வரூபத்துல என்ன இருந்தது? அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. என்ன அழகா பதிக்கிறாரு. ஒவ்வொருத்திலையும் அந்த இதுல என்னென்ன இருந்தது, பற்பல நிறைய ஆபரணங்கள்லாம் பார்த்தான் பகவானுடையது. இந்த ரூபத்துல திவ்யமான ஆயுதங்களை பார்த்தான், தெய்வீகமான மாலைகள் இருந்தது, ஆடைகள் இருந்தது, திவ்யமான வாசனை பொருள்கள் எல்லாம் பூசியிருக்கான்னு தெரியுது. அவை அனைத்தும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. அவரோட உடம்பு ஃபுல்லும் பரவி அது எல்லாத்தையும் அவன் பார்க்கலாம். ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரம புருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். அந்த விஸ்வரூப தரிசனத்துல அது அவ்வளோ பிரைட்டா இருந்ததும். ஒரு சூரியனோட வெளிச்சமே நமக்கு டே டைம்ல நம்மளால 12 மணிக்கெல்லாம் பார்க்க முடியாது நம்மளால. இது 1000 சூரியன் உதிச்சதுன்னா எப்படி இருக்கும் இமேஜின் பண்ணுங்க. அப்படி ஒரு பிரைட்டா இருந்ததும் அந்த பரம புருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமா இருக்கலாம் அப்படிங்கிறார். இந்த 10வது ஸ்லோகமும் 11வது ஸ்லோகமும் அதுல அநேக அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அது மீண்டும் மீண்டும் சொல்றதை பார்த்தா அர்ஜுனன் பார்த்த கண்கள், கைகள், வாய்கள், கால்கள் மற்றும் இதர தோற்றங்கள் அளவிடவே முடியாது என்று தெரிகிறது. அநேகங்கிற வார்த்தை நிறைய வருது அந்த ஸ்லோகத்துல. அந்த தோற்றங்கள் அகிலமெங்கிலும் பறந்துள்ள போதிலும் ஒரே இடத்தில் அமர்ந்திருந்த அர்ஜுனன் இறைவனின் கருணையால் அவற்றை காண முடிந்தது. இது கிருஷ்ணரின் அச்சிந்திய சக்தியால் சாத்தியமானது. எல்லாராலையும் அந்த மாதிரி பார்க்க முடியாது. கிருஷ்ணருக்கு அவருக்கு அர்ஜுனனுக்கு நண்பன் பக்தன், அதனால எல்லாத்தையும் காமிச்சார். அப்படி காமிக்கும் போது அதுக்கு அந்த சக்திக்கு பேர், இந்த கிருஷ்ணனுடைய சக்திக்கு அச்சிந்திய சக்தி என்று பெயர் வருது. இந்த கிருஷ்ணரின் அச்சிந்திய சக்தியால் சாத்தியமானது. அர்ஜுனன் கண்டது விவரிக்கப்பட முடியாததாக இருந்தது. திருதராஷ்டிரர் கற்பனை செய்து புரிந்து கொள்வதற்காக அதனை பல்லாயிரக்கணக்கான சூரியன்களுடன் ஒப்பிட்டு கூறுகிறார். அதே சஞ்சயன் திருதராஷ்டிரருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் இல்லையா, கூடவே உட்காந்து அவருக்கு கண்ணு தெரியலங்க எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருக்கான். ஆகாயத்துல பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் உதிக்கிற மாதிரி அந்த அந்த பரமபுருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம் அப்படிங்கிறான். அச்சம் இதில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. எப்படி அது ஒரே இடத்துல காண முடிஞ்சதுதான் அதுதான் பெரிய $1 மில்லியன் கொஸ்டின். அது ஒருத்தராலையும் அதுக்கு ஒதுக்க முடியாது. எல்லாமும் அதுதான் பகவானுக்கும் நமக்கும் உள்ள பெரிய பெரிய வேற்றுமை இல்லையா? எஸ்மா 14 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. तदा स विस्मयाविष्टो हृष्टरोमा धनञ्जयः प्रणम्य शिरसा देवं कृताञ्जलिरभाक्षत. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கி அர்ஜுனன் தனது உடலில் மயில் கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழு முதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். இந்த 3வது முந்தின ஸ்லோகத்துல அர்ஜுனன் விஸ்வரூபத்தை கண்டபோது கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இருவருமே ரதத்தில் அமர்ந்திருந்தனர் என்று தெரியப்படுகிறது. அந்த ரூபத்தை காண்பதற்கான சிறப்பு பார்வையை கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு மட்டும் கொடுத்ததால் போர்க்களத்தில் இந்த மற்றவர்களால் இதை காண முடியவில்லை. போர்க்களத்தில் இந்த மற்றவர்கள்லாம் ஏன் பார்க்க முடியல? அது எல்லாருக்கும் ஆர்டினரி கண்ணால பார்க்க முடியாது, அதுக்கு சாதாரண கண்களால. அதுக்காக அவருக்கு ஒரு சிறப்பு கண்ணு திவ்ய தக்ஷிசு அப்படிங்கிற கண்ணை கொடுக்கிறார்.
அதனால எல்லாரையும் பார்க்க முடியுது அப்படின்னு அது தெரியப்படுத்தும். கிருஷ்ணரின் உடலில் பல்லாயிரக்கணக்கான லோகங்களை அர்ஜுனால காண முடியுது. பற்பல பிரபஞ்சங்களும் பற்பல லோகங்களும் இருப்பதை நாம் வேத இலக்கியங்களிலிருந்து அறிகிறோம். அவற்றில் சிறு கிரகங்கள் மண்ணாலும், சில கிரகங்கள் பெருவியாகவும், சில கிரகங்கள் சிறிவியாகவும், மற்றும் பல பல கிரகங்கள் பல்வேறு வகையில் உருவாக்கப்பட்டுள்ளன. ரதத்தில் அமர்ந்தபடியே அர்ஜுனனால் இவை அனைத்தையும் காண முடிந்தது. வேறு யாரும் இதை புரிந்து கொள்ள முடியவில்லை. வேற யாருக்குமே அவன் என்ன பார்க்கறான், என்ன பேசுகிறான்னு புரிஞ்சு கொள்ள முடியல. ஆனா அவன் 2 பேரும் பேசிக்கிறத அதை இவனுக்கு சஞ்சயனுக்கு தெரிஞ்சிடும். தெய்வீக காட்சி காட்டப்பட்ட உடனே கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையான உறவு மாறுபடுகிறது. அது வரைக்கும் அவன் என்னவா இருந்தான்? கிருஷ்ணருக்கு அர்ஜுனன் ஃப்ரெண்டா இருந்தான். கிருஷ்ணன் கண்ணார் பின்னார் பகவான் ஃப்ரெண்டுங்கிறதுனா எப்படியும் சாதாரணமாவே நினைச்சுட்டு தான் இருப்போம் இல்லையா? இந்த மாதிரி இப்படியெல்லாம் காமிச்ச உடனே அவனுடைய மனநிலை கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே இருந்த உறவு மாறுகிறது. முன்பு இருவருக்கும் நட்பு இருந்தது. விஸ்வரூபத்தை கண்ட பிறகு மரியாதையுடன் கூப்பிய கரங்களுடன் சிரம் தாழ்த்தி வணங்கி அர்ஜுனன் அவரிடம் பிரார்த்தனை செய்கிறான். சிறந்த பக்தனாயிட்டான் அதுல இருந்து. ஓகே, இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 11.14. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக விசிப்பதை நான் காண்கின்றேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கிறேன். இத்தனையுமே எனக்கு அதுல தெரியுது அப்படிங்கிறது. அகிலத்தின் முதல் படைப்பாகி பிரம்மாவையும் அகிலத்தின் கீழ்ப்பகுதியில் கர்ப்போதகசாகி விஷ்ணு படைத்திருக்கக்கூடிய திவ்யமான நாகத்தையும் அவன் காண்கிறான். படுக்கையாக விளங்கும் அந்த நாகம் வாசுகி என்று அழைக்கப்படுகிறது. தாமரை மலரை போன்று விளங்குவதும் அகிலத்தின் முதல் உயிர் வாழியான பிரம்மதேவர் வசிக்கக்கூடியதுமான பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த லோகம் முதல் கர்ப்போதகசாயி விஷ்ணு வரை அனைத்தையும் அர்ஜுனனால் காண முடிந்தது. ரதத்தில் இருந்தபடியே எல்லாவற்றையும் காண முடிந்தது. கடவுளின் கருணையால் மட்டும் அது சாத்தியமாச்சு. கடவுளின் கருணையால் மட்டும் அது சாத்தியமாக்கியது. உலகத்தில் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். உண்மையில் நான் ஆதியையோ நடுவியோ முடிவையோ காணவில்லை. எது ஆரம்பம், எது நடு சென்டர், எது எண்டிங் பாயிண்ட், ஒண்ணுமே என்னால் பார்க்க முடியல. மொத்தமா அப்படியே பார்த்துட்டு அப்படியே பிரமிச்சு உட்கார்ந்துருக்கேன் அப்படிங்க. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது நெருப்பினை பொழுந்துவிட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக இருக்கிறது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகிறது. ஓகே, அதை பார்த்துட்டு அவன் நெருப்பு எப்படி பிரகாசமா இருக்குதுன்னா அதை எப்படி நம்ம ஊத்து பார்க்க முடியுமா? முடியாது. அது மாதிரி இந்த மகுடங்கள், கதைகள் எல்லாம் தெரியுது. எல்லாம் அவ்வளோ பிரைட்டா பிரகாசமாக தெரியுது. அறிய வேண்டியவர்களில் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே என் அபிப்பிராயம். அவருடைய அது வரைக்கும் 14வது ஸ்லோகம் வரைக்கும் அவன் பகவானை ஃப்ரெண்டா தான் நினைச்சிருந்தான். அதுக்கப்புறமா அவர் அவனுடைய மனசை இதுவே கம்ப்ளீட்டா மாறி விடுத்து. அப்படியே அவருடைய இது பகவான் அப்படியே பக்தனா ஃபுல் பக்தனா ஆயிட்டான். அப்படியே பகவானே அப்படியே பார்த்துட்டு பிரமிச்சு போய் நிற்கிறான். நீர் ஆரம்பமும் நடுவில் உமது பெருமை, உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலியையும் உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதை நான் காண்கிறேன். அதெல்லாம் எனக்கு பார்க்க முடியாது. தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பி உள்ளது. இதை பார்த்துட்டு 3 உலகமும் குழம்பி இருக்கு அப்படின்னா. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளார்கள். அவர்களிடம் சிலர் மிகவும் அச்சமுற்றி கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கிறார்கள். எல்லாருமே தேவர்கள் எல்லாருமே மகா ரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள்.
சிவபெருமானின் பல்வேறு தோற்றங்கள், ஆதித்யர்கள், வசுக்கள், சாத்தியர்கள், தேவர்கள், இரு அஸ்வினிகள், மருத்துக்கள், முன்னோர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள் என அனைவரும் உண்மை விழிப்புடன் பார்த்து கொண்டுள்ளனர். எல்லாரும் நான் அப்படியே அப்படியே பகவானை பார்த்துட்டே இருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி விஸ்வரூபத்தில் அது வரைக்கும் எல்லாருக்கும் கிருஷ்ணன் தான் நினைச்சிருந்தோம். அஸ் அ பர்சனாக தான் அவளுக்கெல்லாம் தெரியும். தெரியும் அவளுக்கெல்லாம். இருந்தாலும் அந்த இடத்துல இப்போ அவர் தன்னுடைய இதை காமிச்சு விஸ்வரூபத்தை காமிச்ச உடனே சுயரூபத்திலேருந்து இந்த ரூபத்துக்கு விஸ்வரூபத்துக்கு மாறின உடனே அவளை எல்லாருமே அப்படியே வியப்போட பார்த்துட்டு இருக்கா. வலிமையான பெயர்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவருமே குழம்பி உள்ளார்கள். அவர்களைப் போல நானும் குழம்பியுள்ளேன். தேவர்கள் எல்லாமே பார்த்துட்டு பயந்துட்டு இருக்கா. நானும் அதே மாதிரி தான் பார்த்த உடனே, ஏன்னா விஸ்வரூப தரிசனம்ங்கிறது அது ஒரு பிரம்மாண்டமான இதுன்னா அதை பார்த்துட்டு அப்படியே பயந்துட்டு உட்காந்துருக்கான். நானே குழம்பி போய் பயந்துட்டு உட்காந்துருக்கேன். எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உண்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகிறது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. என்னால உங்கள்கிட்ட பயப்படாம அந்த மாதிரி இருக்கிறதுங்கிறது ரொம்ப குழம்பி இருக்கேன். என்னால சமநிலை உங்கள்கிட்ட நான் எனக்கு ஈக்குவலா என் ஃப்ரெண்டா நான் நினைச்சிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி சமநிலையில நான் இனிமே வச்சுக்க முடியாது என்ன அப்படின்னு அவர் ஃபீல் பண்றான். தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரன், எல்லா புத்திரர்கள், பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்களுக்குள்ளே விரைந்து நுழைகிறார்கள். அவர்களில் சில பேர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கிறேன். யாரெல்லாம் அவர் கொல்லப்படுவது சாகடிக்கணும்னு நினைச்சாரோ எல்லாத்தையும் பற்களுக்கு நடுப்புல வச்சு நெசுக்கின்றார். அதையும் என்னால பார்க்க முடிகிறது அப்படிங்கிறான் அர்ஜுனன். நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற போது வாயுகள் நுழைகின்றனர். நிறைய ஊர் முழுசும் நிறைய ரிவர்லாம் போயிருக்கு, ஆத்தங்கர் ஆறெல்லாம் போயிருக்கு. ஆறுனுடைய கிளைகள் எல்லாமா சேர்ந்து கடலை நோக்கி போய் அங்கே போய் சேர்ந்துக்கிறது இல்லை, கடலுக்குள்ள விழுறது இல்லையா, அது மாதிரி கடல்ல போய் சேர்ற மாதிரி இத்தனை பேரும் உங்களுடைய வாய்க்குள்ள ஒத்தரா மாறி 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 வர எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு இருக்கேன். அந்த எரிகின்ற வாய், அந்த வாய்க்குள்ள அதுக்குள்ள போறா எல்லாருமே. எனக்கு நான் பார்க்க முடியாது என்னால. பொழுது விட்டு எரியும் நெருப்பின் அழிவை நோக்கி நுழையும் விட்டில் பூச்சிகளை போல எல்லா மக்களும் உமது வாய்களில் முழு வேகத்துடன் நுழைவதை நான் காண்கிறேன். அது இந்த பிக்சரை பாருங்க, அதுல இருந்தே கண்டுபிடிக்கலாம். அந்த தீக்குள்ள எத்தனை பேரும் உள்ளுக்குள்ள அப்படியே நுழையிறா. தேவர்களின் இறைவனே, முக்கியமான ரூபமே, தாங்கள் யார் என்பதை தயவு செய்து எனக்கு கூறும். உமக்கு எனது வணக்கங்கள். என்னிடம் கருணை காட்டும். தாங்களே ஆதி புருஷர். உங்களது நோக்கம் என்ன என்பதை அறியாததால் அதை தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். எந்த நோக்கத்துக்காக இத்தனையும் காமிக்கிறேன் எனக்கு ஒன்றுமே புரியலையே. தயவு செய்து எனக்கு எல்லாத்தையும் விவரமா சொல்லுங்க. அது என்னங்கிறது, உங்க நோக்கம் என்னங்கிறத எனக்கு விவரமா தெரியப்படுத்துங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர அதாவது பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார். நான் இதுக்காக இந்த விஸ்வரூப உனக்கு காமிக்கிறேன்ட்டு வந்தேன். வந்துட்டு காலம், நான் தான் காலம். உலகங்களை அழிக்கணும்னா நான் எல்லாத்தையும் அழிக்க முடியும். அதுதான் பெரியவனா. எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். எல்லா மக்கள்னா யாரு? உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர அந்த 5 பேரை தவிர்த்து பாக்கி கௌரவர்கள் எல்லாரையுமே அழிச்சு போடுறதுக்காக தான் வந்திருக்கேன். இருதரப்பு வீரர்கள் எல்லாவற்றையும் அழிக்கப்படுறதுக்காக தான் நான் இருக்கேன் இப்போ அப்படிங்கிறது. எஸ்மா 11.33 பண்ணுங்க. Yes, Mataji. तस्मात् उत्तिष्ठ यशो लभस्व जित्वा शत्रून् भुङ्क्ष्व राज्यं समुद्रं मय्यैव ते निगता पूर्वमेवं निमित्तमात्रं भव सव्यसाचीन्. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இதுக்கு வேர்ட் பை வேர்ட் மீனிங் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. எனவே எழுந்து போரிட தயாராக உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமான அரசினை அனுபவிப்பாயாக.
எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டு விட்டார்கள். எனவே சவிய சாட்சியே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அதனால எழுந்து நீ போர் இடத்துக்கு தயாராக. ஒரு விஸ்வரூப தரிசனம் காமிச்சிட்டேன், 32 வரைக்கும் சொல்லிட்டேன் எல்லாத்தையும். இதனால நீ இதெல்லாம் பார்த்ததுனால நீ எழுந்து போரி பண்ணு. எல்லாரும் செத்துட்டான்னு உனக்கு தெரிஞ்சு போச்சுல, உனக்கு என்ன வேலை? போ, உன்னோட கடமையை நீ போய் செய். அவள்லாம் சாவாங்கிற பயப்படுறதுக்கு நீ அதுக்காக பயப்படுறேன்னு சொல்லிட்டு குழம்பி இருக்கேன்னு சொன்னேன். உனக்கு அந்த குழப்பத்தை நான் தெளிப்படுத்திட்டேன்னா இல்லையா? நானே எல்லாரையும் கொலை பண்ணிட்டேன் அப்படிங்கிறார். ஓகே. தஸ்மாத் அப்படின்னா என்ன? எனவே, தவம் நீ, துவம் துவம் தஸ்மாத்னா எனவே, துவம் நீ, உத்திஷ்ட எழு, யக்ஷ புகழ், லபஸ்வ லாபமடை, ஜீத்வா வென்று, சத்ருன் எதிரிகளே, புங்ஷவ அனுபவி, ராஜ்யம் ராஜ்யத்தை, சம்ருத்தம் வளமான, மயா என்னால், ஏவ நிச்சயமாக, ஏதே இவர்கள் எல்லாம், நிகத்தா கொல்லப்பட்டு விட்டனர், பூர்வம் ஏவ ஏற்பாட்டின்படி, நிமித்த மாத்திரம்னா காரணமாக மட்டும் பவ ஆவாயாக, சவ்ய சாட்சியே. சவ்ய சாட்சின்னா எனக்கு இப்ப நான் சொல்றேன் உங்களுக்கு. ஓகே. நிமித்த மாத்திரம் பவ சவ்ய சாட்சியன். சவ்ய சாட்சினா என்ன? சவ்ய சாட்சியன் என்னும் சொல் போர்க்களத்தில் மிகவும் திறமையாக அம்பு எய்தக்கூடியவனை குறிக்கிறது. போர்ல ரொம்ப திறமையா அம்பு எய்கிறவன் யாரு? இந்த இதுல பாண்டவர்கள்ல அர்ஜுனன் தான் சிறந்த அம்பு எய்தக்கூடியவன். எனவே தனது எதிரிகளை கொள்வதற்கான அம்புகளை செலுத்துவதில் நிபுணனாக திகழும் அர்ஜுனன் இப்பெயரினால் அழைக்கப்படுகிறான். சவ்ய சாட்சிங்கிறது பகவான் கிருஷ்ணரே சவ்ய சாட்சியன் அப்படின்னு அவனுக்கு அழைக்கிறார். ஓகே. ஒருவன் பூரண கிருஷ்ண உணர்வுடன் தனது வாழ்வை பகவானின் திவ்யமான தொண்டிற்காக அர்ப்பணித்தால் அவன் பக்குவமானவன் ஆவான். யார் பக்குவமானவர்கள்? லைஃப்ல நம்ம பூரண தொண்டு பகவானுக்குன்னு திவ்யமான தொண்டிற்காக அர்ப்பணித்தால் அவன் பக்குவமானவன் ஆவான். கிருஷ்ணரின் கையில் நான் எப்படி கருவியாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்கிறோம். துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டது. எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம், வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி விடுவாய். அவளை ஏற்கனவே நான் சாகடிச்சுட்டு நீ போய் ஜஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா கருவியா மட்டும் செயல்படு. ஒவ்வொரு திட்டமும் முழுமுதற் கடவுளாலேயே உருவாக்கப்படுகிறது. இருப்பினும் அந்த திட்டத்தை செயல்படுத்தியதற்கான பெருமையை தனது பக்தர்களுக்கு அவர் வழங்க அவர் விரும்புகிறார். திட்டங்களை அவரது கருணையால் புரிந்து கொண்டு பின்பற்றி வாழ்க்கை போராட்டத்தில் ஒருவன் வெற்றி பெற வேண்டும். ஓகே. வாழ்க்கை போராட்டத்துல அவர் புரிஞ்சுட்டு திவ்ய தொண்டுல நம்ம ஈடுபட்டோம்னா எல்லாமே ரெண்டு கோலோக விருந்தாவன் போலாம். ஓகே. திருதராஷ்டிரம் பகவானின் விஸ்வரூபத்தின் சூழ்நிலை கவனித்த அர்ஜுனன் வியப்பினால் ஆழ்ந்துள்ளான். எனவே அவன் தன் மரியாதை கலந்த வழக்கங்களை மீண்டும் மீண்டும் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கிறார். இப்போது நண்பனை போலின்றி வியப்பினால் ஆழ்ந்துள்ள பக்தனை போல தழுதழுத்தபடி பிரார்த்தனை செய்ய தொடங்குகிறான். ஓகே. திருதராஷ்டிரனிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழு முதற் கடவுளிடம் இருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். எதுக்கு? மிகுந்த பயத்துடன் குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறினான். 36 அந்த ஸ்லோகங்கள்லாம் இம்பார்ட்டன்ட். அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கிறார்கள். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகிறார்கள். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. இதெல்லாம் நான் பார்க்கறே. புலன்களின் அதிபதியே, உங்க நாமத்தை கேட்கறதால உலகம் ஆனந்தம் அடைகிறது. சாண்டிங் த மகா மந்திரம் ஹரே கிருஷ்ணா, அதை கேட்கறதுனாலேயே எல்லாரும் உலகமே ஆனந்தம் அடைகிறது. உமதம் பற்றுதல் கொள்றார்கள். இதெல்லாம் அர்ஜுனனுக்கும் தெரியும், கிருஷ்ணருக்கும் தெரியும்.
இதெல்லாம் எதுக்கு அர்ஜுனன் அந்த மாதிரி கேட்டு பார்த்து என்ன பண்ண வச்சா, எல்லாரும் நம்மள மாதிரி பின்னாடி வரப்போறிய சந்ததியினர்களை புரிஞ்சு கொள்ள. பகவான் கிருஷ்ணர் கிருஷ்ணர் வந்து பகவான், அவர் ஆர்டினரி மனிதர் அல்ல அப்படிங்கிறது எல்லாருக்கும் நிரூபிப்பதற்காக காமிக்க சொன்னான் அர்ஜுனன். அர்ஜுனனுக்கு தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் நமக்காக அது அந்த கேள்வி மேல கேள்வி கேட்டு பதில், இல்லாட்டா இத்தனை கேள்வி கேட்கணுமா அர்ஜுனன்? அவன் கேட்கிற கேள்விக்கெல்லாம் அந்த நல்ல ஆசிரியர், சிறந்த ஆசிரியர்னா கேள்வி கேட்டாக்க அதுக்கு பதில் சொல்ல தெரியணும். பதில் எப்படி அவன் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லலாம். அவர் சொல்லிக் கொடுக்குறார். ஓகே. அச்சமின்றி இங்கும் அங்கும் ஓடுகிறார், எதற்கும் சிறப்பாக நடைபெற்றன. மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்கள் ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். நீரே ஆதி தேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே, பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே, எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பதவியுள்ளீர். உண்மையிலே எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல், கிருஷ்ணா, இதுதான் ரொம்ப இந்த ஸ்லோகம் 41, 42 நான் வெறும் உங்களுக்கு மீனிங் மட்டும்தான் கொடுத்துருக்கேன், பொருளுரை. ஸ்லோகத்தையும் படித்தேன். இதை புரிஞ்சுட்டு ஸ்லோகம் படித்தெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உங்களுக்கு. உண்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல், இத்தனை பெருமை இருக்குன்னு தெரியாம என் ஃப்ரெண்டுன்னு நினைச்சிருந்து உங்களை கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்றெல்லாம் நான் உண்மை அகந்தியுடன் அழைத்துள்ளேன். ரொம்ப திமிராவே உங்களோட நான் பேசியிருக்கேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். தெரிஞ்சோ தெரியாமையோ நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை முதல்ல மன்னிச்சுக்கோங்க. பொழுதுபோக்கான கேளிக்கையின் போது விளையாடி இருக்காளையா அவள்லாம் அந்த சமயத்துல கூட ஒரே படுக்கையில படுத்திருந்ததும் அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் எல்லாரும் உட்கார்ந்து சேர்ந்து சாப்பிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சமயத்துல நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடியாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பதாக. உங்களோட இதுவா ஃப்ரெண்டுங்கிறதுனால உங்களை கண்ணார பின்னாரு நான் ட்ரீட் பண்ணியிருந்திருக்கேன். இருந்தாலும் அப்போ ட்ரீட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நிறைய அவமரியாதை பண்ணியிருக்கேன். உங்களை ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அப்படி கேலி காமிச்சு உங்களை எல்லாம் பண்ணியிருக்கேன். அதனால என்னை தயவு செய்து மன்னிப்பீராக அப்படின்னு கேட்குறான். அர்ஜுனன் இங்கே மன்னிப்பு கேட்கிறான். ஏன் மன்னிப்பு கேட்கிறான்? அதுல யாருக்கா சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ட்ரை பண்ணுங்க. பகவானை வெறும் ஃப்ரெண்டா மட்டும் பார்த்ததுனால அதுல வந்த சங்கடங்களை மனசுல நினைச்சு மன்னிப்பு கேட்கிறான். அவர் பகவான்கிறத இப்ப புரிஞ்சுட்டான். விஸ்வரூப தரிசனம் எல்லாருக்கும் நண்பனுக்கு மேலாக பகவான் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுட்டான். அதனால மன்னிப்பு கேட்கலாம். வெரி குட். எஸ் 11.45 படிங்க. Yes, Mataji. Adrishtapurvam rishitosmi drishtva bhayena cha pravyatitam mano me tadeva me darshaya deva rupam prasida devesha jagannivasa. எனது அன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பல நோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளில் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகிறானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிரினத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை அடைகிறான். பகவான் கிட்ட எப்படி போகணும்? தூய பக்தி தொண்டில் ஈடுபடுக்கணும். பல நோக்கு செயல்கள் மற்றும் கற்பனைகள் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டு வாழ்கிறானோ, பகவான் அடையணும் அப்படிங்கிறது தான் நம்ம பரம இலக்கா வச்சு வாழ்றோமா, அவள்லாம் நிச்சயமா வாழ்த்துக்க போக முடியும். நாராயண ரூபத்தை காட்டும்படி அர்ஜுனன் கிருஷ்ணனிடம் வேண்டுகிறார். ஏனென்றால் அவரால் எந்த ரூபத்தையும் எடுக்க முடியும். பௌதிக உலகம் எவ்வாறு தற்காலிகமானதோ அவ்வாறு இந்த விஸ்வரூபமும் பௌதிகமானதும் தற்காலிகமானதும் ஆகும். இந்த விஸ்வரூப தரிசனம் பௌதிகமானதும் தற்காலிகமானதும். பௌதிக உலகத்துல நம்ம உட்கார்ந்துருக்கோம்னு சொல்றோம், அது தற்காலிகம்தான் பௌதிகத்துல.
நம்மளாம் அங்கேருந்து பகவானால நம்ம படைக்கப்பட்டு இந்த பூலோகத்துக்கு பௌதிக உலகத்துக்கு வந்திருக்கோம். இங்கே என்னமோ நம்ம ரொம்ப பர்மனெண்ட்டாக இருக்க போகிறோம்னு நினச்சிட்டு இருக்கோம். இது நமக்கு பர்மனெண்ட் வீடு இல்லை. இந்த வீட்டிலேருந்து எப்போ நமக்கு அவர் கணக்கில் வச்சிருக்காரோ அந்த இடத்துல நம்ம விஷயத்தை வச்சுட்டு கிளம்பு அப்படின்னுவார். அதனால அப்போ கிளம்பணும். அதனால இது சொந்த வீடுன்னு நம்ம நினச்சிட்டு கவனம் எல்லாம் வாடகை வீட்டில் தான் இருக்கும். ஓகே, உடல் இன்னும் வாடகை வீட்டில் ஆத்மாவோட கூடவே பரமாத்மாவும் உட்காந்துருக்கார். அதுலேருந்து அந்த ஆத்மா எப்போ உடல்லேருந்து பிரியறதுன்னு தெரியாது. இந்த உடலுங்கிற வாடகை வீட்டில் இருக்கும். அந்த உடலை ஆக்குவிக்கிறதுக்காக அந்த ஆத்மா இருந்தால் தான் உடலுக்கு உயிர் இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணி நடமாடிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அது புரிஞ்சுட்டு தான் நமக்கு அதனால இது தற்காலிகமானதே. அதே மாதிரி விஸ்வரூபமும் பௌதிகமானதும் தற்காலிகமானதும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பகவானால எந்த ரூபத்தையும் எடுக்க முடியும்ங்கிறத காமிச்சுட்டு விஸ்வரூபமே 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடன் விளங்கும் உமது 4 கை உருவில் உண்மை காண விரும்புகிறேன். நான் விரும்புகிறேன் உண்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். உருவம்ச வீரர்களின் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் கண்டதில்லை. ஏனென்றால் வேதங்களை படிப்பதாலோ யாகங்களை செய்வதாலோ தானங்களாலோ புண்ணிய செயல்களாலோ கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட ஒளியில் காண்பது என்பது இயலாது. நீ என்ன பண்ணாலும் என்ன இப்படி இந்த மாதிரிலாம் பண்ணனா நீ விஸ்வரூபத்தை பார்க்க முடியாதுங்கிறார். எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது ஒரு முடிவு பெறட்டும். என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்து விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். நீ ஏற்கனவே என்னோட இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப குழம்பி போயிருக்கேன். அதனால உன்னை உருவத்திலேருந்து அந்த குழப்பத்திலேருந்து நீ விடுபட்டு நான் வரத்துக்கு நான் என்னோட ஆர்டினரி ரூபத்தை நீ எப்போதும் விரும்பும் உருவத்தை நான் இப்போது காமிக்கிறேன். 49க்கு அப்புறம் பகவான் மறுபடியும் பழைய ரூபத்துக்கு போயிடுறேன். திருதராஷ்டிரம் சஞ்சீவ் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர். சஞ்சீவன் சொல்றான், இப்போல்லாம் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களுடைய தன் சுய உருவியும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவியும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார் அப்படின்னு அதை சஞ்சயன் திருதராஷ்டிரத்துக்கு சொல்றோம். அதாவது இதுல கொஞ்சம் ஸ்டோரி இருக்கு, அந்த கதையும் சொல்லிட்டு இதுல வசுதேவருக்கும் தேவகிக்கும் மைந்தனாக கிருஷ்ணர் தோன்றிய போது முதலில் 4 கரங்களுடைய நாராயணனாக தோன்றினார். இதையும் நல்லா கவனிச்சுக்கோங்க. வசுதேவருக்கும் தேவகிக்கும் மைந்தனாக முதல்ல பிறக்கிறார் இல்லையா? அப்போ பிறக்கும் போது அவருக்கு 4 கைகளுடைய நாராயணனாக தோன்றினார். தனது பெற்றோரால் வேண்டப்பட்ட போது பெற்றோர்கள்லாம் அவள் எல்லாமே பார்த்துட்டு விஸ்வரூபத்தை யாராலையும் கண்டினியூஸா பார்த்துட்டு இருக்க முடியாது. அதனால்தான் அது பௌதிகமானதும் தற்காலிகமானதும் அப்படின்னு வந்தது. அதை பார்த்துட்டு அவள் அப்பா அம்மா எல்லாமே வேண்டிட்டு நீ சாதாரண குழந்தையை போல மாத்திக்கோவோ அப்படின்னு கேட்கிறார். அது போலவே 4 கரங்களுடைய ரூபத்தை காண அர்ஜுனனுக்கும் விருப்பம் இருக்காது என்பதை கிருஷ்ணர் அறிவார். அர்ஜுனன் காட்டும்படி வேண்டியதால் அந்த உருவத்தை காட்டி இறுதியில் தனது 2 கரங்களுடைய உருவத்தை காட்டினார். இந்த அழகிய உருவமே சிறந்ததாகும். ஓகே, சஞ்சயன் திருதராஷ்டிரிடம் கூறினார், கிருஷ்ணரின் உயர்ந்தால் வாசுதேவருக்கும் தேவிக்கும் மைந்தனாக தோன்றிய போது என்பதை கிருஷ்ணர் அறிவார். ஏற்படும் 4 மீண்டும் காட்டி இறுதியில் தனது 2 கரங்களை உடைய உருவத்தை காட்டினார். எவருடைய கண்கள் பிரேமை என்னும் மையினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதோ அத்தகைய நபரே கிருஷ்ணரின் அழகிய உருவினை காண முடியும். அதுவும் இந்த அழகிய ஷாம் சுந்தர் ஃபார்மை எல்லாராலையும் பார்க்க முடியாது. யாருடைய கண்கள் பிரேமை என்னும் மையினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதோ அவர்களுக்கு தான் பார்க்க முடியும். ஓகே, கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது.
நான் இந்த சுயல் இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். எனக்கு மறுபடியும் நான் பழையபடிக்கு நார்மல் ஆயிட்டேன். ஒரே மனசு கலங்கி இருந்தேன், நார்மல் ஆயிட்டேன்னு சொல்றான் அந்த ஸ்லோகத்துல. புருஷோத்தமரான முழுமுதல்வர் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் இந்த உருவத்தை பார்க்க தேவர்களும் எப்போதும் நாடுகிறார்கள். இந்த உருவத்தை தான் எல்லாருமே நீ உனக்கும் ஆசைப்படுற தேவர்களும் அதை பார்க்க தான் எப்போதும் நாடுகிறார்கள். அதாவது மூல ரூபம்ங்கிறது மனிதனை போன்ற 2 கை ரூபம், மானுஷ ரூபம், மிகவும் அழகானது. மிகவும் அழகானது. சௌமியம் சௌவியம் சௌவியம் ஒவ்வொரு கருவியாக செயல்படு. துர்தர்ஷம். எஸ்மா 54 படிங்க. Yes, Mataji. Bhaktya tvananyaya shakya aham evam vidorjuna jnatum drashtum cha tatvena praveshtum cha parantapa. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் இருக்கும் என்னை கலப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றி உண்மையில் ரகசியங்களை உன்னால் எல்லாத்துலேயும் நீ நுழைய முடியும். கலப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். அர்ஜுனனின் வேண்டுகோளுக்கு ஏற்ப கிருஷ்ணரால் அவ்வுருவம் காட்டப்பட்டது. இதன் மூலம் எதிர்காலத்தில் தன்னை கடவுளின் அவதாரம் என்று கூறிக்கொள்வோரிடம் மக்கள் விஸ்வரூபத்தை காட்டுமாறு கோரிக்கை விடுக்க முடியும் இல்லையா? இது நமக்கெல்லாம் எதிர்காலத்துல யாராவது நான் தான் கடவுள், எனக்கு எல்லாரும் வழிபடுங்க அப்படின்னு எல்லாரும் சொன்னானாக்க, நீங்க காமிங்க கிருஷ்ணர் காமிச்ச மாதிரி அர்ஜுனனுக்கு விஸ்வரூப தரிசனம் காமிங்க அப்படின்னு சொன்னாக்க அவளால் காமிக்க முடியாது. அதனால அதுல இருந்து அவெல்லாம் போலி சாமியார், போலி கடவுளுங்கிறது நமக்கு புரிஞ்சுக்க முடியும். ஓகே, கிருஷ்ணரின் புரிந்து கொள்ள விரும்பினால் தீவிரமான தவங்களை மேற்கொள்ள கிருஷ்ணர் தோன்றிய நாளான ஜன்மாஷ்டமி என்றும் ஏகாதசி தினங்களிலும் விரதம் இருக்க வேண்டும். தானத்தை பொறுத்தவரையில் கிருஷ்ணரை நன்னா புரிஞ்சுக்கணும்னா இதெல்லாம் பண்ணணும். ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கணும். ஏகாதசி விரதம்னா உடம்பு முடிஞ்சவா நிர்ஜல் ஃபாஸ்டிங் இருக்கலாம். உடம்பு முடியலையா ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், கிரெயின்ஸ் எல்லாம் தவிர்த்துட்டு சிறுதானியங்கள்லாம் சாப்பிடாதீங்க. அன்றைக்கி ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் சாப்பிடலாம். அப்புறம் பால், பழங்கள், பால்கள் நிறைய பால் சாப்பிடலாம், தயிர் சாப்பிடலாம், மோர் சாப்பிடலாம். அப்புறம் பகவானுக்கு பிடிச்ச வேற என்ன, பன்னீர், பால் ஐட்டம்ஸ், எந்த ஐட்டம்ஸும் சாப்பிடலாம். ஓகே, அதனால ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடுங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் பாயில் பண்ணி அந்த உப்பை போட்டு அதையும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த தானியங்களை சாப்பிடக்கூடாது. ஸ்டேபிள் ஃபுட்டு சாப்பிடாதீங்க, சிறு தானியங்கள் சாப்பிடாதீங்க. ஓகே, அது ஏகாதசி அன்னைக்கு. அதோட கூடவே நீங்கள் 16 ரவுண்டு இப்போ இனிமேல் எல்லாரும் சேன் பண்ண சொல்லியிருக்கேன். எல்லாரும் எத்தனை சேன் பண்ணுறீங்களோ அன்னைக்கு ஏகாதசி அன்னைக்கு டபுள் சாண்டிங் பண்ணுங்க. எத்தனை பண்ணியிருக்கோ அதை போல் 2 பங்கு பண்ணுங்க. ஓகே, அது விரதம். விரதம் இருக்கிறது ரொம்ப ஏகாதசிக்கு விசேஷம். அதே மாதிரி கிருஷ்ணர் தோன்றிய நாள் இது ஜன்மாஷ்டமி, அன்னைக்கும் அந்த மாதிரி இருக்கிறது விசேஷம். தானத்தை பொறுத்தவரை கிருஷ்ண தத்துவத்தின், கிருஷ்ண உணர்வின் உலகெங்கும் பரப்புவதற்காக கிருஷ்ண தொண்டில் ஈடுபட்டுள்ள கிருஷ்ண பக்தர்களுக்கு அது அளிக்கப்பட வேண்டும். கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்ட கிருஷ்ண தானம் பண்ணி நான் டொனேஷன் கொடுக்குறேன், சேரிட்டி பண்றேன் அப்படின்னு சொல்லாதீங்க. யாருக்கு கொடுக்குறேங்கிறது இம்பார்ட்டன்ட். இருக்கிற வாழ்க்கையே திருப்பி திருப்பி கொடுக்கறது அர்த்தம் இல்லை. இல்லாத வாழ்க்கை, அதாவது யாருக்கு டிசர்விங் பீப்புளுக்கு, கிருஷ்ண உணர்வுல இருப்பவர்களுக்கு கொடுத்தா ரொம்ப விசேஷம். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துருக்கு. அந்த டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எத்தனையோ கோடி ரூபாய், இன்னும் 12 கோடியோ என்னமோ ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கா. அதுக்கு வழங்குறதுக்கு இன்னும் நம்மளால ஆனது ஏதாவது ஒரு 5000மோ 10,000மோ என்ன முடியுமோ அதை நம்ம கொடுத்து உதவி பண்ணாக்க அது ஒரு உபயோகம். அதுக்கு நமக்கு பகவான் நம்மள கவனிச்சுப்பார். தானம், சிறந்த தானம். தானத்துல இந்த மாதிரி அன்னதானத்துக்கு பணம் கொடுங்கோ. கோயில் பூக்கள் மாலையெல்லாம் கட்டி மாலை போடுறோம் இல்லையா, அதுக்கு அர்ச்சனைக்கு உண்டான பூக்கள்லாம் கொடுங்கோ. எத்தனையோ பண்ணலாம். அன்னைக்கு பிரசாதத்துக்கு உண்டான பணத்தை கொடுக்கலாம் இல்லையா. கோயிலை கட்டுறதுக்கு செங்கலுக்கு காசு கொடுக்கலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடத்துக்கு உண்டான காசு கொடுக்கலாம். அங்கே பண்ணுற ஆல்டர்லாம் பண்ணுற இல்லையா, பகவானுடைய வைக்கிறதுக்கு அந்த மேடையெல்லாம் பண்ணி வைக்கிறார், அந்த மேடைக்கு உண்டான காசை கொடுக்கலாம். நம்மளால என்ன முடியுமோ அந்த அளவு நமக்கு சக்திக்கு ஏற்ற மாதிரி. அதாவது சக்தின்னா நமக்கு சக்தியே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. நமக்கு 1000 ரூபாய் சம்பளம் வந்ததுன்னா ஒரு 50 ரூபா பகவானோட நாமத்துக்கு
பகவானுக்கு செலவழிக்கிறதுக்கு வச்சுக்கணும். ஓகே. நம்ம கோயிலெல்லாம் போனால் உண்டியில் போனால் ₹1 ₹2 காயின்லாம் போடுறோம். எதுக்காக ₹1 ₹2? பகவான்கிட்ட காசு இல்லையா? பகவான்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. அது நம்மளுடைய டோக்கன் அஃபெக்ஷன் டு த பகவான் கிட்ட இருக்க அன்புக்காக அதை போட்டாக்க ஒரு ரூபாயா போட்டு 1000 பேர் ஒரு துளி பெரும் வெள்ளம் ஆயிடும் இல்லையா? அது மாதிரி ஒத்தொத்தரும் சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சம் போட்டாக்க அது பெருசாக சேர்ந்துக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்மளால ஆனது டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். இப்போ இஸ்கான் மங்களூர் கட்டின்னு இருக்கா. இப்போ இருக்கிறது நம்ம வந்து ஒரு டெம்பரரி பிளேஸில் தான் இருக்கோம். அது வந்து இப்போ எல்லாத்துலேருந்தும் ஒரு டொனேஷன்லாம் வாங்கிட்டு ஒவ்வொரு பேட்ச்லையும் அவங்களெல்லாம் நடத்த கொடுத்துருக்காங்க. கட்டியாச்சு. இப்போ பிரம்மச்சாரி ஆசிரமம்லாம் அவள் தங்குறதுக்கு இடம் பண்ணி முடிச்சுட்டா. இப்போ வந்து பகவானை வைக்கிறதுக்கு இதெல்லாம் இப்போ அநேகமாக இன்னும் 1 வருஷத்துக்குள்ளே முடிஞ்சு போயிடும். அவள் வந்து இனாகுரேஷன் வந்து இப்போ பூர்ணிமா வருது இல்லையா? குரு பூர்ணிமா இன்னைக்கு வருது. மார்ச் மாதம் 8ஆம் தேதியோ என்னமோ வருது. அன்றைக்கி ஓப்பன் பண்ணிடுவாள். கிருஷ்ண தத்துவத்தை உலகெங்கும் பரப்புவதற்காக கிருஷ்ண தொழிலில் ஈடுபட்டுள்ள கிருஷ்ண பக்தர்களுக்கு அது அளிக்கப்பட வேண்டும். கிருஷ்ண உணர்வு சமூகத்திற்கு ஒரு வரப்பிரசாதம். தானம் வழங்குபவரே மிகவும் கருணை வாய்ந்தவர்கள் என்று பகவான் சைத்தன்ய ரூப கோஸ்வாமி பாராட்டுகிறார். எனவே தன் படத்தில் ஒரு சிறு பங்கியாவது கிருஷ்ண உணர்வினை விநியோகிப்பதில் ஈடுபட்டுள்ள நபர்களிடம் கொடுத்தால் இந்த தானம் மிக சிறந்த தானமாகும். முன்னேறுவதற்கான வாய்ப்பை அதிகம் பெறுகிறார்கள். 55 படி. எஸ் மாதாஜி. மத் கர்ம கிருண்மத் பரமோ மத் பக்த சங்க வர்ஜிதஹ நிர்வைர சர்வபூதேஷு யஸ மாம் ஏதி பாண்டவ. எனது அன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் தன் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பல நோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளில் கலங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகிறானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்து அடைகிறான். ஓகே. அவன் நிச்சயமாக பகவான் கிட்ட போக முடியும். இங்கே பக்கத்தில் உட்காந்துருந்து புஷ்பக விமானத்தில் வந்து சங்கெல்லாம் ஊதி அவனை அழைச்சின்னு போகிறதுக்கு யார் அழைச்சின்னு போகிறதுக்கு வந்திருக்கு? பிக்சரில் யார் இருக்கா சொல்ல முடியுமா? அந்த பேசிக் ஒருத்தர் நிற்கிறார் இல்லையா? ஒரு நபர் ஒருத்தர். அது யார்? அது எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் அந்த கதை தெரியும். அஜாமிலன் அவன் என்ன 88 வயசு வரைக்கும் கண்ணாடி பின்னாலும் வாழ்ந்துட்டான். அவனுக்கு சாகரத்துக்காக அவனுக்கு யமதர்மராஜா வந்து அவனுடைய யமதர்ம தூதர்கள் வந்து அவனை எடுக்கிறதுக்கு வரார். அப்போ வந்த உடனே அவன் எல்லாம் இதை பார்த்துட்டு பயந்துட்டு அவன் என்ன பண்ணுறார்? அஜாமிலன் நாராயணா நாராயணான்னு கற்றுட்டார். மனசுக்குள்ளேருந்து இப்படி நாராயணா நாராயணன் கற்றுட்டார். நாராயணன் கற்றும் விஷ்ணு தூதர்கள்லாம் வந்து அவனை வந்து அவனை எடுக்காதே அப்படின்னு சொல்லி யமதர்மர்கள் அவளை எல்லாம் தள்ளி விட்டு அவளுக்குள்ளேயும் பெரிய வாக்குவாதங்கள்லாம் நடந்தது. எல்லாத்தையும் பண்ணிட்டு இவன் அப்புறமா ரொம்ப நாளைக்கு உட்காந்து அஜாமிலன் உட்காந்து நல்லபடியாக வாழ்ந்தான். அவன் வாழ்ந்துட்டு பகவானுடைய கருணையால் எல்லாமே நிறையா கற்றுட்டான். எல்லாம் எப்போ 88 வயசு வரைக்கும் அவன் பிள்ளைக்கு தெரியாத அந்த பேரை வச்சிருக்கானவே அவன் தெரிஞ்சு பகவானை கூப்பிட்டு. ஆனால் அவன் கூப்பிட்டதுல அது நல்ல இதுவோட சின்சியரா உள் அன்போட நாராயணா அப்படின்னு கூப்பிட்டான். அதனால பகவான் தன்னை தான் கூப்பிடுறேன்னு சொல்லி, அதாவது கிருஷ்ண பகவான் அவர்கிட்ட நண்பனா ஆயிட்டோம்னாக்க நமக்கு என்ன வேணாலும் அவர் பண்ணுவாருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஓகேயா? அதனால அஜாமிலனுக்கு ஹெல்ப் பண்ண அவர் வந்து புஷ்ப பகவான் கூப்பிடுறதுக்கு அவன் நிறைய நாளைக்கு வாழ்ந்துட்டு ஒரு 6 வருஷம் வாழ்ந்துட்டான்னு நினைக்கிறேன். அப்புறம் 94 வயசுக்கு வரையிலேயே இருக்கும். அப்போ வந்து புஷ்ப விமானத்தில் வந்து கூட்டிட்டு போயிட்டு பகவான் கூட்டிட்டு போனார். ஓகேயா? அதுதான் இந்த ஸ்லோகம். இல்லை, இந்த பிக்சர் அதுதான் போட்டிருக்கேன். அவள்லாம் நிச்சயமாக என்கிட்ட வந்தடைவார். இந்த சாப்டர் இதோட முடிஞ்சிச்சு. இதில் எப்படியும் முதல்ல வேண்டுகோள் விடுக்கிறோம், விஸ்வரூபம் பார்க்குறோம், அர்ஜுனனின் பிரார்த்தனைகள், அப்புறம் 2 கை மற்றும் 4 கை ரூபங்கள் எப்படி அப்படிங்கிறத பற்றி படித்தோம் இல்லையா? ஸோ பகவான் கிருஷ்ணர் தனது பிரபஞ்ச வடிவத்தை காட்டுமாறு முதல்ல கிருஷ்ணர் வேண்டுகிறான். பிரபஞ்ச வடிவத்தை விவரிக்கிறார். உலகளாவிய வடிவம் பற்றிய பார்வை, உலகளாவிய வடிவம் பற்றிய அனுபவம், கிருஷ்ணரின் பதில், அர்ஜுனனின் பிரார்த்தனைகள், கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி சேவை இம்பார்ட்டன்ட். ஓகே. பகவானின் எல்லா ரூபங்களிலும் உயர்ந்தவையாக விளங்கும்
கிருஷ்ணர் ஆன்மீக வானில் உள்ள கிருஷ்ணலோகத்தில் அணுகுவதற்கும் அந்த உத்தம புருஷருடன் நெருக்கமாக உறவு கொள்வதற்கும் எவரேனும் விரும்பினால் அந்த பரமனாலேயே கூறப்பட்டுள்ள வழிமுறையை ஏற்றுக்கொள்வது அவசியம். ஏழ்மையான மனிதனும் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யலாம். மலர்களை அர்ப்பணிக்கலாம், துளசியிலேயே அர்ப்பணிக்கலாம், இலை, பூ, பழம் அல்லது சிறிது நீர் ஆகியவற்றை அர்ப்பணிக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் விரும்புகிறார். அவருக்கு பெரிய சாப்பாடெல்லாம் பெரிய ஃபீஸ்ட் பண்ணணும்னு அவர் எதிர்பார்க்கல கிருஷ்ண பகவான். அவர்கிட்ட என்ன எதிர்பார்க்கல, அன்போட பத்திரம், புஷ்பம், ஃபலம், தோயம் படித்தோமா இல்லையா? நம்ம பத்திரம்னா இலை, துளசி இலை, புஷ்பம் என்னாவது வாசனையான பூக்கள், பத்திரம், புஷ்பம், ஃபலம் வீட்டில் இருக்கிற பூ, வாழைப்பழம், என்ன பழமோ, இப்போ ஆப்பிளோ என்ன இருக்கோ அந்த பழத்தை கொடுத்து பகவானுக்கு நைவேத்தியம். ஒன்றுமே இல்லை, வீட்டில் ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு சாப்பிட்டு இருப்பார்கள், அதை எடுத்து 2 வச்சு பகவானுக்கு நைவேத்தியம். அப்படியும் ஒன்றுமே இல்லை இதெல்லாம் அப்படின்னாக்க எல்லார் வீட்லேயும் இருக்காது இல்லையா? அந்த மாதிரி சராசரி மனிதனை விட ஏழையாகவும் இருக்கிறவா நிறைய பேர் இருக்கா. அவன்லாம் என்ன பண்ணும், ஒரு கிளாஸ் வாட்டர் அதுக்குள்ளே ஒரே ஒரு துளசி இலை போட்டு அதை வச்சு அதை குடிச்சு பாருங்கோ. அது பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு அதை குடித்தாக்க அவ்வளோ விசேஷம். ஓகே, எது இருந்தாலும் ஏழ்மையான மனிதரும் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக அது சொல்லுவது என்று கிருஷ்ணர் வடை பாயசம் டெய்லி பண்ணியிருக்க முடியுமா? இல்லாதாலையும் அவர் கேட்கவே இல்லை. நம்மளை வடை பாயசங்கள்லாம் பண்ணி டெய்லி பண்ணி கொடுக்க முடிஞ்ச வரைக்கும் கொடுங்கோ. அதை பற்றி அவர் வேண்டான்னு சொல்ல மாட்டார். நீங்கள் நல்லதாக கொடுத்தாலும் வாங்கிப்பார், நீங்கள் சாதாரணமாக கொடுத்தாலும் வாங்கிப்பார், நல்ல கிராண்டாக கொடுத்தாலும் வாங்கிப்பார். ஓகே, இதை பற்றி இன்னைக்கு இந்த உலகளாவிய வடிவத்தின் பார்வைக்கு ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே, யசோதா மற்றும் கோபி நண்பர்கள் அனைவரும் பிருந்தாவனத்தில் கிருஷ்ணா மற்றும் பலராமனின் குழந்தைத்தனமான குறும்பு ஆவரை ரசித்து வந்திருந்தார். அங்கே பார்த்து அதை அனுபவித்து எல்லாம் ஒளி சிறுவர்கள் மீது அவெல்லாம் அவள் தாய்கிட்ட யசோதாட்ட போய் கம்ப்ளைண்ட் எப்போ பார்த்தாலும் புகார் கொடுக்கறதுக்கு போயிடுவார். கிருஷ்ணர் தாயார் யசோதாவின் முன் அமர்ந்திருந்த போது வயதான கோபிஸ் எல்லாம் சொல்கிறார், அன்புள்ள யசோதா, உங்கள் மகன் கிருஷ்ணா தினமும் காலையிலும் மாலையிலும் பலராமருடன் எங்கள் வீடுகளுக்கு வருகிறான். நாங்கள் மாடுகளுக்கு பால் கொடுக்கறதுக்காக தயார் பண்ணிட்டு நாங்கள் வருவோம் பால் கறக்கலான்னு. அப்போ பார்த்தா அவன் கன்றுகளை எங்களுக்கு நாங்கள் வரத்துக்கு வந்து கன்றுகளை அவுத்து விட்டுருவான். கன்றுகளை அவுத்து வச்சுன்னா என்ன ஆகும், கன்றுகள் அத்தனை பாலையும் குடிச்சிட்டு போயிடும். நாங்கள் மாடுகள்கிட்ட பால் கறக்க செல்லும்போது பால் இல்லை, வெறும் கையோடு திரும்புவோம். அவர்கள் எங்களுக்கு நாங்கள் சொல்றது எதையுமே செவி சாய்க்க மாட்டேங்கிறார். கிருஷ்ணர் மற்றும் பலராமர் தயிர் மற்றும் வெண்ணெய் ஆகியவற்றை எங்கே வச்சாலும் திருடிட்டு போயிடுறா. இருந்து அதில் ரொம்ப சந்தோஷப்படுறா. திருடும்போது பிடிப்பட்டா நாங்கள் என்ன, நீங்கள் என்ன உங்களுக்கு ஃபைன் கட்டணுமா, வீட்டில் திருடிட்டோன்னு கட்டணம் வசூலிக்கிறீங்களா, எங்கள் வீட்டில் என்ன வெண்ணெய் தயிர்லாம் இல்லைன்னு நினச்சின்னு கேளா நீங்களாம் அப்படின்னு சொல்கிறாளாம். சில பேருக்கு சில சமயம் அவள் சாப்பிட்டுட்டு கொண்டு போய் வெண்ணெய் இதெல்லாம் குரங்குகளுக்கெல்லாம் போடுறாளாம். அதை பார்த்துட்டு அவர்கள் பானைகளை உடைச்சி எரிஞ்சிடுறாளாம். வெண்ணெய் மற்றும் தயிரை பாதுகாப்பான ஒரு இடத்தில் வச்சிருந்தார். உங்களுக்கு கிருஷ்ணர் என்ன பண்ணுறார், கிருஷ்ணரும் பலராமரும் இருள் அதை இருட்டில் ஒருத்தருக்கும் தெரியாத தேடிட்டு வருவாளாம். அப்போ அவள் வந்தாக்க இவாளுக்கெல்லாம் தெரிஞ்சு போயிடுமே. எப்படி தெரியும், அந்த குழந்தை போட்டுருக்கிற நகை காலில் போட்டு எல்லாம் படித்து நடிக்கும். அதனால அவள் தான் போகிறான்னு தெரியும். அங்கே அவள் வீட்டில் அந்த வீட்டுக்குள்ளே போனவொடனே அங்கே இருக்க படிச்சுன்னு சில குழந்தைகள்லாம் தூங்கிட்டு இருக்கும். அந்த தொட்டிலில் படுத்துன்னு தூங்கிட்டு இருக்கும். அந்த குழந்தைகளை போய் கிள்ளி விட்டுருவாங்க. அவள் 2 பேரும் கிள்ளி விட்டு அந்த குழந்தைகள்லாம் அழுதுருக்குமா. அது உடனே அப்புறம் பிடிக்கலாம் அப்படின்னு போகிறச்சு எல்லாம் ஓடி போயிடுவாங்களாம். இந்த குறும்பு பயிர்களை நாம் வெளியேறினா தயிர் எல்லாம் உச்சா வரமுடிய உரியில் கட்டி, அந்த காலத்தில் உரின்னு ஒன்று கட்டுவா இல்லையா, அதை கட்டி மேலே மாட்டி வச்சிருப்பாளாம். அதை போய் எடுக்கலாம் அப்படின்னு அதுக்குள்ளே எடுக்க மாட்டான்னு வச்சுருப்பான். பார்த்தாக்க அதுக்குள்ளே ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறிட்டு, அப்போ அதுதான் இப்போல்லாம் உரி எடி பண்ணுறோம்ல, தகி அண்டின்னு பண்ணுறோம். பாம்பேலாம் எல்லா ஊர்லேயுமே உரி எடி பண்ணி பழக்கம் பண்ணுறாங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி அது ஒரு பிரிசம் மாதிரி ஒரு ஃபார்ம் பண்ணி அதை ஏறி அந்த கையில் ஒரு குச்சியை வச்சுட்டு அந்த பானையை உடச்சி அதுலேருந்து இப்படி எடுத்து பாதி போயிடுது, தையில் வேஸ்ட்டாக போகும். அதில் கடைசிதான் அப்படியே குடிச்சிட்டு போவாளாம். அவள் என்ன மொத்தத்தையும் உடைக்காமல் ஒரு துளி ஓட்டை போட்டு போகலாம், அதை போட்டு அப்படியே வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே போவாளாம். அப்போ பார்த்தாக்க இது கம்ப்ளைண்ட் சொன்னாக்க உடனே ரொம்ப அப்பாவி மாதிரி போயிடுவாளாம். நாங்கள் ஒன்றுமே பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி 2 பேரும் விளையாடிட்டு இருப்பாளாம். விளையாடி இருக்கச்சு 2 பேரும் அப்போ போகும்போது மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து விளையாடி இருக்கா. அப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணிருக்கார், களிமண் எடுத்து வாயில் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டார்.
அதை சாப்பிட்டுட்டு எல்லாரும் வந்தாலும், நீங்க இதெல்லாம் நடந்தது, இத்தனை நடந்திருக்கு, நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன், ஒண்ணுமே பண்ண முடியல. இப்போ உங்க குழந்தைய இப்ப நீங்க தான் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். அது களிமண்ணு தின்னுட்டு வருது. அதுக்கு என்ன பண்ண போறேன் பார்த்துக்குவோ. அதுக்கப்புறம் வயிற்ற வலிக்கப்பட்டு பார்த்துக்குவோன்றான். உடனே கிருஷ்ணர் வந்து கையை பிடிச்சி, கிருஷ்ணா நீ ஏன் எதுக்காக நீ இந்த பூமியில போய் களிமண் எடுத்து சாப்பிட்ட? கிருஷ்ணன், நான் அதெல்லாம் சாப்பிடல, எல்லாம் எனக்கு எதிர்த்தாப்புல போகணுன்ட்டு வந்து போய் சொல்றா அப்படின்னு அவன் அம்மாட்ட சண்டைக்கு போடுறான். நீ உண்மைனாக்க நீ சாப்பிடல அப்படின்னு போய் அவெல்லாம் போய் சொல்றா, நீ சாப்பிடலேன்னு சொல்றதுதான் நிஜமா இருந்தாக்க நீ வந்து உன் வாயை காமி, நான் போய் பேசுகள் இது. அவ வந்து எனக்கு ஏத்தாப்புல அதுக்கு மறுத்துடுறார். அனைவரும் எல்லாம் எனக்கு ஏத்தாப்புல போய் சொல்றாங்க. உண்மையுள்ளவர் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் வாய்க்குள்ள நான் காமிக்கிறேன், வாய்க்குள்ள பாருங்க, நான் சாப்பிட்டேன்னா இல்லையான்றதை கண்டுபிடிக்கும். சரி, உன் வாயை காமி, எந்த களிமண்ணையும் சாப்பிடலன்னு உங்க வாயை தர நான் பார்க்குறேன். தெய்வீக கிருஷ்ணர் அவர் வாயை திறந்த உடனே உயர்ந்த ஆளுமை வாய் திறப்பதை தவிர வேறு வழியில்லை. அப்போது தாய் யசோதா அந்த வாயினுள் படைப்பின் முழுமையான செழுமையை கண்டார். இப்ப நம்ம பார்த்தோமே, இந்த மாதிரி முழுமையான செழிப்பை கண்டார். அது என்னென்ன இருந்தது? இப்ப பார்த்ததெல்லாம் போருக்கு உண்டானது பார்த்தோம். அது இந்த இதுல வந்து முழு அல்லது விண்வெளி, மலைகள், தீவுகள், பெருங்கடல்கள், சின்ன கடல்கள், கிரகங்கள், காற்று, நெருப்பு, சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களை பார்த்தார். அனைத்து தேவதைகள், அனைத்தும் உயிரினங்களும் முழு படைப்பும் கிருஷ்ணரை மடியில் பால் எடுத்துக்கொண்டு அவள் வாய்க்குள்ள பார்த்தான். இதையெல்லாம் பார்த்த யசோதா பிரமிச்சு போயிட்டாளாம். பிரமிப்புடன் அவளுக்கு கனவு காண்கிறாளா அல்லது உண்மையில் அசாதாரணமான ஒன்றை காண்கிறாளா என்று யோசிக்க ஆரம்பித்தாள். என் மரியாதைக்குரிய வணக்கத்தை அவரிடம் செலுத்தட்டும் என்று அவள் நினைத்தாள். மீண்டும் கிருஷ்ணாவின் ஆற்றல் தாய் யசோதா எல்லாவற்றையும் மறந்து கிருஷ்ணரை தன் சொந்த மகனாக ஏற்றுக்கொண்டாள். அவள்லாம் சொன்னது பொய்ங்கிற மாதிரி அவ வந்து ப்ரூவ் பண்ணி அவர் வாயில ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி காமிச்சு கொடுத்துட்டாராம். இது ஒரு கதை உங்களுக்கு. இன்னைக்கு ஆக்டா இருக்குங்கிறதுக்காக இதையும் சேர்த்து சொன்னேன். ஹரே கிருஷ்ணா. நான் இந்த ஸ்லோகத்தை படிக்கிறேன். இதை படித்த உடனே எல்லாருமே கூட சேர்ந்து ஒரே ஒரு டைம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுங்க. ஓகே. வாஞ்சா கல்பத ரூபசேச்ச கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதித்தா நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே. எல்லாம் சேர்ந்து ஒரு வாட்டி சொல்லிடுவோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ராம ஹரே. ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எஸ் கமலாஜி. Yes, Mataji. Om Tat Sat Iti Srimad Bhagavad Gitastu Upanishadsu Brahma Vidyayam Yoga Shastre Shri Krishna Arjuna Samvade Vishwarupa Darshana Yogo Nama Ekadashodhyayah.